வெல்கம் டு அல்டிமேட் தமிழா. இந்த ஷாப்போட நேம் வந்து பார்த்தீங்கன்னா சாலன் ப்ரோ. எங்க இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணி டு ஃபாத்திமா காலேஜ் போகிற ரூட் வந்து பார்த்தா அமைஞ்சிருக்கு. ஐயர்பங்கா சிக்னல்ல இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் வந்து இருக்கு. இப்போ இந்த ஷாப்போட ஓனர் நமக்கு என்ன மாதிரி கன் கலெக்ஷன் லேட்டஸ்டா வந்திருக்கு, இதை எப்படி பர்ச்சேஸ் பண்றது, இது லைசன்ஸ் எது தேவையா, நீங்க சப்போஸ் வேற ஏதாவது ஊர்ல இருந்தீங்கன்னா ஷிப்பிங் எதுவும் அவைலபிளா இருக்கு, எல்லாமே கிளீனா பார்க்க போறோம். நம்ம இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக கன் எதுவும் தேவைப்பட்டுச்சுன்னா தாராளமாக அதையும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான கன் கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிக்கோ. இந்த வீடியோவை உறவினர் மட்டும் நம்மளோட ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார். வணக்கம் சார் தான் சாலனோட ஓனர் நமக்கு. இப்போ இந்த ஷாப்பில் லேட்டஸ்ட்டாக என்ன மாதிரி கன்ஸ் வந்துருக்கு, கன்ஸ் மட்டும் இல்லை நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராடக்ட் எல்லாமே வந்துருக்கு. சார் கையில் வச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டை பற்றி ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அது சப்ஸ்கிரைபராக உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ எல்லாமே நான் வந்து கேட்க போகிறேன். சார் எல்லாமே ஆன்சர் பண்ண போகிறாங்க. ஃபர்ஸ்ட் இப்போ வச்சுன்னா இன்ட்ரோன்னு பார்த்துருவோம். இந்த ஷாப்போட நேம் எல்லாம் கீழே இன்ட்ரோன்னு பார்த்துருவோம். இப்போ நம்ம ஷாப்போட நேம் என்ன, அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே இருக்குது அதை பற்றி டீல் சொல்லிட்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ஷாப் நேம் சாலன் ப்ரோ ஏர்கன் ஷாப். நம்ம மதுரையில் லொக்கேட்டடாக இருக்கிறோம். நம்ம இங்கே வந்து ஒரு டிக்கேடாக பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா ஏர்கன்ஸ் அண்ட் ஆர்ச்சரிஸ், பிஸ்டல்ஸ் இந்த மாதிரி டீல் பண்ணுறோம். இப்போ நம்மகிட்ட என்ன மாதிரி வெரைட்டிஸ் கன் இருக்குது, இது எப்படி இப்போ சப்போஸ் வேலை ஊரில் இருந்தாலும் நீங்கள் ஷிப்பிங் எதுவும் பண்ணீங்களா? ஆமாம், நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நம்ம லோக்கல் இந்தியன் அண்ட் இம்போர்ட்டட் பிஸ்டல்ஸ் மாதிரி நிறைய வேரியண்ட் வெரைட்டிஸ் வச்சுருக்கிறோம். நம்ம எப்படி இம்போர்ட்னு வச்சுருக்கீங்க சார், இல்லை நம்ம லோக்கல் பண்ண வச்சுருக்கீங்க? இல்லை இருக்குது, இம்போர்ட்டோடஸ் நம்மகிட்ட இருக்குது, இந்தியன்ஸும் இருக்குது, எல்லாமே வச்சுருக்கோம். நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம இந்த கிராஸ் ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்ச்சரியில் இது நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. இது நம்மளோட பிராண்டு கிராஸ்போ சால சிபி கிராஸ்போ ராயல்னு சொல்லிட்டு இது நம்ம தான் இதோட ஒய். ஸோ இது இப்போ நல்லா ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஸோ அவுட்டோருக்காக ஒரு ஆர்ச்சரி ப்ராடக்ட் இது. இது ஏரோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 16 inches லென்த் ஏரோ. ஸோ நியூ ஸ்போர்ட்ஸ் இது நம்ம எக்ஸ்க்ளூசிவாக இங்கே நம்ம மெயின் பர்பஸ் ஸ்போர்ட்ஸ் யூஸ் பண்ணுவோம். ஸ்போர்ட்ஸ் பர்பஸ், அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ் பர்பஸ். நிறைய பேருக்கு கன்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதில் ஒரு சிலர் ஆர்ச்சரியில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு கன் மாதிரி ஆர்ச்சரி இருக்கிறதுக்காண்டி இந்த ப்ராடக்ட் நம்ம பண்ணுறோம். ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் எவ்வளோ தான் வரும்? இதோட ப்ரைஸ் வந்து எண்டு கஸ்டமர் வந்து 16,400 கொடுத்துருக்கோம். 16,400 இன்க்ளூடிங் 3 போல்ட். இதில் போல்ட் 3 வந்துடும். ஓகே சார். இப்போ சப்போஸ் சர்வீஸ் தேவைப்பட்டால் நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க? ஆமாம், சர்வீஸ் நம்மளே இதுக்கு பண்ணுறோம். இது மோஸ்ட்லி வந்து ஸ்ட்ரிங்கு தான் அதுக்கு உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வந்து ஓன் அவுட் ஆகும். அதை நம்ம இங்கே ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். இது வந்து சேஃப்டி லாக் கூட வந்துடும். ஸோ அது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஈவன் கிட்ஸ்லாம் அதை யூஸ் பண்ணலாம், அடல்ட் யூஸ் பண்ணலாம், அவுட்டோரு. இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 70 meters இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம எதுவுமே வேக்கண்ட்டாக காலியாக இருக்கிற ஒரு ஃபார்ம்லையோ ஒரு ஃபீல்டு லேண்ட்லையோ நம்ம யூஸ் பண்ணலாம். தனியாக வந்து இதுக்கு கிராஸ்போ அசோசியேஷன் ஆஃப் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருக்கிறோம். ஓகே சார். அது மூலயமா அந்த ஸ்போர்ட்டை ப்ரொமோட் பண்ணுறோம். இப்போ வந்து மதுரை அண்ட் தூத்துக்குடி நியர்பை ஏரியாவிலேயே நம்ம அகாடமி இதில் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறாங்க. நீ ஃபர்தராக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இதை ப்ரொமோட் பண்ணுறதுக்காண்டி நம்ம போயிட்டுருக்கோம். ஓகே சூப்பர் சார். இப்போ சப்போஸ் நிறைய டவுட் வந்திருக்கும், இப்போ யூஸ் பண்ணுறோம் இது ஒரு வெப்பன் மாதிரி தானே, லைசன்ஸ் தேவைப்படுமா அப்படின்னு? இது வந்து ஆர்ச்சரி வந்து நான் லைசன்ஸ்டு கேட்டகரி. இது வந்து உங்களுக்கு அவுட்டோர் ஸ்போர்ட்ஸ் கேட்டகரி, ஜிம்னாஸ்டிக் இது மாதிரி அந்த கேட்டகரியில் தான் வருது. ஸோ இது வந்து லைசன்ஸ் தேவை கிடையாது. பட் இது வந்து ஒரு லெத்தல் வெப்பன் மாதிரி தான். ஆனால் நம்ம கேர்ஃபுல்லாக ஒரு அடல்ட் சூப்பர்வைசரோட ஒரு நல்ல ஒரு வெக்கெண்டாக இருக்கிற ஒரு ஃபார்மில் யூஸ் பண்ணால் அதை பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது தேவைப்படுதுன்னா கீழே கான்டாக்ட் நம்பர் மற்றும் மெயில் ஐடி எல்லாமே சாரோட கொடுத்துருக்கீங்க. தேவைப்பட தரமாக கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம கன்னை பற்றி வரிசையாக பார்ப்போம். நம்ம டைப்ஸ் ஆஃப் என்ன மாதிரி டைப்ஸ் ஆஃப் கன்லாம் வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம ஸ்ப்ரிங்கர் வச்சுருக்கிறோம், நைட்ரோ பிஸ்டன்ஸ் இருக்கும், அண்ட் பிசிபிஸ் இது மாதிரி நிறைய வேரியன்ட் இதுதான். இதை வந்து பிரேக் பேரல் வச்சுருப்போம். அது போக நம்ம பிசிபி நம்ம மேகசின் போட்டு சைடில் ஒரு காட் பண்ணுற மாதிரி ஒரு மல்டி வேரியன்ட் இருக்குது. நம்ம ஒன்றா நீங்கள் இருக்குது நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் அதை கையில் வச்சுருக்கிறது பேர் வந்து ப்ரெசிகோவில் X200. இது வந்து வால்நட் ப்ரௌன் கலரு. இது வந்து ஒரு பிரேக் பேரல் தான். இது எப்படி அப்படின்னா வீட்டில் பிரேக் பண்ணி லோட் பண்ணிவிட்டு நம்ம பெல்லட்ஸ் போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சேஃப்டி லாக் கூட வந்துடும் இது. ஸோ நீங்கள் சேஃப்டியை ரிலீஸ் பண்ணிவிட்டு முன்னாடி நீங்கள் ஃபயர் போயிடலாம். இப்போ நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். இது வந்து லாக்கு, சேஃப்டி வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம். ஓகே, பார்த்தவங்களுக்கே தெரியும் கன்னோட மாடல் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஆக்சுவலாக எம்ஆர்பி வந்து 14,100. நம்ம வந்து ஃப்ளாட்டாக 13,500 போட்டுட்ருக்கோம். நமக்கு சீப்பாக தான் கொடுக்குறாங்க. சரி நம்ம செக் பண்ணி பார்த்தா 13,000 சம்திங் தான் போயிட்டு இருக்கு. இப்போ சீக்கிரம் ஆர்டர் வேணால் நீங்கள் சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் நீங்கள். அதுலேயே பார்த்தோம்னா இது வந்து பிளாக், அதே ப்ரிசிகோல் பிராண்டு தான்.
சேம் வந்து முதல் வால்நட் மாதிரி இது பிளாக் சேம் இதே மாதிரி. ஆமாம், இதே மெக்கானிசம் பிரேக் பேரல். ஸோ இதில் இதே மாதிரி பெல்லட்ஸ் நம்ம போட்டுருவோம். நம்ம சேஃப்டி லாஸ் பண்ணிட்டு ஸோ ஃபயர் பண்ணிடுவோம். பார்த்தவங்களுக்கு தெரிய எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 90 மீட்டர்ஸ் வந்து நல்ல ஒரு அக்யூரேட் டிஸ்டன்ஸ் ரேஞ்சு கிடைக்கும். பிளாக் கலர், இதோடைய எம்ஆர்பி 13,000, நம்ம வந்து 12,500 கொடுத்துட்ருக்கோம். 12.5 வந்து ப்ரைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. அதுலேயே வந்து இது கேமோ கலர். இது மோஸ்ட்லி நிறைய பேர் மிலிட்ரி கலர்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இது வந்து கேமோ ஃபினிஷ்டு, ஃபைன் கேமோ ஃபினிஷ்டுன்னு சொல்லுவோம். அதே பிரிசிபல் பிராண்ட் NX200, அதே பிரேக் பேரல். நீங்கள் அதே மாதிரி நம்ம சேஃப்டிலாம் கூட வந்துடும். ஸோ இது வந்து கலர்னால இது வந்து வால்நட் மாதிரி. ஆக்சுவலாக 14,000, நம்ம 13,500 வந்து எதையும் நம்ம கொடுத்துருக்கோம். 13,500 பார்த்தீங்கன்னா அந்த கேமோ கலர் வந்து கிடச்சிருக்கு உங்களுக்கு. மாடல் எல்லாமே வெரைட்டிஸாக வச்சிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக் மாடல் எதுவும் தேவைன்னு கேட்டிங்கன்னா கூட தாராளமாக அவங்க வந்து இம்போர்ட் பண்ணியும் லோக்கல் பிராண்ட் கேட்டால் கண்டிப்பாக வந்து வாங்கி தருவாங்க. மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிங்க. இதில் இன்னும் பர்டிகுலராக சொல்லணும்னா NX200 எல்லாமே நைட்ரோ பிஸ்டன் வந்து ரீகாயில் இல்லாமல் இருக்கும். கொஞ்சம் ஃபயர் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்ப்ரிங்கரில் கொஞ்சம் ரீகாயில் ஜாஸ்தியாக இருக்கும், ரீகாயில் கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம பிரேக் பேரலை பற்றி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் டைப் வந்து பிரேக் பேரல்லேயே நிறைய வேரியன்ட் இருக்குது. இப்போது நம்ம நைட்ரோ பார்த்தோம் இல்லையா, அது மாதிரி இது வந்து ஸ்ப்ரிங்கர். இது வந்து ஆர்மர் 350 மேக்னம்னு சொல்லிட்டு இது வந்து இந்தியன் மேடு. இதுவும் பார்த்தீங்கன்னா பிரேக் பேரல் தான். இது வந்து உள்ள ஸ்ப்ரிங் ஆக்ஷனில் இருக்கும். அதே மாதிரி லோட் பண்ணிவிட்டு பெல்லட்டை ஃபீட் பண்ணிவிட்டு நம்ம ஃபயர் போயிடுவோம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்டன்ஸ் இதுவும் 90 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் இருக்கிறோம். நல்லா ஒரு லாங் ரேஞ்சுக்காக அந்த கன்னை யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி பெரிய கன் வச்சுக்கோ நிறைய பேர் திருப்பி லைசன்ஸ் வேணுமான்னு கேட்பாங்க. இதுக்கு லைசன்ஸ் தேவை கிடையாது. அதாவது 177 கேலிபர் இந்தியாவில் வந்து அபோவ் 18 இயர்ஸ் யாருனாலும் 177 கேலிபர் வாங்கிக்கலாம். இஃப் சப்போஸ் வந்து பிலோ 18 இயர்ஸ், அதாவது ஒரு 12 இயர்ஸ்லேயே வந்து ஸ்போர்ட்ஸுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, அவங்க வந்து பேரண்டலோடைய கைடன்ஸில் இதை வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற கன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ இந்தியன் ஸ்டாண்டர்ட் படி பார்த்தீங்கன்னா 177 கேலிபர் வந்து தயாரிச்சிருக்காங்க. அதனால எந்த விதமான லைசன்ஸ் வந்து தேவை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வெளியே எடுத்து போய் யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுடைய உள்ளேயோ இண்டோர்லையோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், இது ஒரு நிமிஷம். வெளியிலன்னு சொல்லும் போது நீங்கள் எங்கேனாலும் இதை கொண்டு போகலாம். ரயில்வே ஸ்டேஷன், அப்புறம் ஏர்போர்ட்டு, பப்ளிக் ஸ்பேசஸ், பால், தேட்டர், அங்கே கொண்டு போகிறது வந்து அஃபென்ஸ் கொண்டு போகக்கூடாது. பட் நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து ஃபார்ம் லேண்டுக்கோ எங்கே இப்போ இந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அடுத்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் வந்து கேரி பண்ணலாம். பில் போட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா கேரி பண்ணலாம் பயம் இல்லாமல். பில்லு இல்லாமல் வாங்கினா தான் கொண்டு போகக்கூடாது பயம், அதை மாதிரி வரும். நீங்கள் எங்கேனாலும் எங்ககிட்ட வாங்கின பில்லை காமிச்சிங்க, உங்களுக்கு எந்த விஷயம் கிடையாது. நீங்கள் லீகலாக வாங்குறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன் உண்டு. பில்லுன்னு வரும்போது ஆத்தரைஸ்டு, அதாவது லைசன்ஸ்டு ஏர் வெப்பன் டீலர்னு நம்ம இருக்கிறோம் சில தமிழ்நாட்டில். எங்ககிட்ட நீங்கள் வாங்கினும் போது நீங்கள் அந்த பில் ஆத்தரைஸ் லைசன்ஸ் இருக்கும்போது எங்கள் லைசன்ஸ் அங்கே வந்து இதாக என்டாஸ்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த இஷ்யூஸ் வராது. இப்போ லைசன்ஸ் டீல் நம்ம சொன்னோம். நம்ம கண்டிப்பாக விற்கிறவங்க கண்டிப்பாக லைசன்ஸ் வாங்கி தான் விற்க முடியும். தமிழ்நாட்டில் மேக்ஸிமம் 1-2 பேர் தான் இருக்காங்க. நம்ம சார் தான். நம்மளுடைய ஷாப் வந்து பார்த்தா மதுரையில் அமைஞ்சு சொன்னோம். நீங்கள் தாராளமாக வேணும்னா கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். ஆன்லைன் பேமெண்ட்லாம் ஃபெசிலிட்டி தான் அவைலபிளாக இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் தாராளமாக ஷாப் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லைசன்ஸ் அப்படின்னு வரும்போது ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுவேன். நீங்கள் கடையில் வாங்கும் போது எங்களோட ஜிஎஸ்டி, யூஏஎன், அந்த டீலர் லைசன்ஸ் நம்பர், அப்புறம் எங்களுடைய ஆத்தரைஸ்டு ஒரு கவர்மெண்ட் வந்து அவங்க தனியாக கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பர்ஸ்லாம் அதில் இருந்து பில் போட்டு வாங்கினீங்கன்னா நீங்கள் தைரியமாக எங்கேனாலும் கொண்டு போகலாம். ஃபஸ்ட்டு இது ஜிஎஸ்டி கம்மியாக இருக்குது, அப்படி கூட இருக்குன்ற மாதிரி நினைக்காம பில்லெல்லாம் வேணாம்னு சொல்லி வாங்குவாங்க. பில்லோட வாங்குங்க. நாங்கள் எப்பயும் பில்லோட தான் கொடுக்குறோம். இதில் இன்னொன்று, ஒரு சில நண்பர்கள் ஃபோன் பண்ணி, சார் எங்கள் ஊரில் பக்கத்தில் ஒருத்தர் வச்சுருந்தாரு, அந்த கன்னை வாங்கிட்டோம், அதுக்கு இப்போ சரியில்லை, ரிப்பேர் பண்ணணும்னு கேட்குறாங்க. நம்ம ரிப்பேர் பண்ணுவோம். பட் வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு கன்று வாங்கும் போது எங்களை மாதிரி லைசன்ஸ் டீலரை தேடி கண்டுபிடிச்சி கன்று வாங்கினீங்கன்னா ஒரு 1 or 2 இயர்ஸில் வந்து நீங்கள் யார்கிட்ட வாங்கியிருக்கீங்க, என்ன வச்சுருக்கீங்கன்ற அந்த இஷ்யூஸ் இல்லாமல் நீங்கள் போயிடும். அன்ஆத்தரைஸ் பர்சன்ஸில் வாங்கக்கூடாது. அது நிறையா இனிமேல் தான் உங்களுக்கு இந்த லாஸ்லாம் வரும்போது தெரியும். நம்ம ஃப்யூச்சரில் சொல்லுவோம். கண்டிப்பாக. நம்ம நெக்ஸ்ட் மாடலை பற்றி பார்ப்போம் சார். ஆமாம், அடுத்து இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியனில் எஸ்பிபி செனான்னு சொல்லிட்டு ஒரு மாடல். ஓகே, இது வந்து ஃபுல் வுட் ஃபினிஷ்டு. இப்போ நம்ம முன்னாடி பார்த்த எல்லாமே வந்து ஃபைபரில் இருக்குது. இது வுட் ஃபினிஷ்டு. இது கம்ஸ் வித் சேஃப்டியில் வரும். இது ஒரு இந்தியன் தான். இது டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 90 மீட்டர்ஸ் நல்ல டிஸ்டன்ஸ் இருக்கும். இது மாதிரி இதே மாதிரி லோட் பண்ணி தாராளமாக இதில் பெல்லட் போட முடியும். ஃபர்ஸ்ட் பார்த்த மாடல் எல்லாமே வந்து பார்த்தா ஃபைபர். இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் வுட்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நிறைய பேர் ஃபைபர் பிடிக்கும், நிறைய பேர் வுட் வந்து பிடிக்கும். நீங்கள் எது தேவைனாலும் சார் தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் சேஃப்டி இதை நம்ம
ரிலீஸ் பண்ணால் தான் ஃபயர் பண்ணும். எல்லாத்துக்கும் சேஃப்டி லாக்கும் கண்டிப்பாக வருது உங்களுக்கு. எதுக்காண்டி பார்த்தா குழந்தைகள்லாம் யூஸ் பண்ண உடனே சேஃப்டி லாக் வந்து வச்சிருக்காங்க. நிறைய இருக்குது. சின்ன மாடல் ஸ்ப்ரிங்கர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியனில் சின்னதெல்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு 23 மாடல்ஸ் சொல்லிட்டு இது வந்து இதை பற்றி நம்ம சொல்லணும். கிட்ஸ் ஃபுல்லாக அதை நல்லா யூஸ் பண்ணுறாங்க. இப்போ பேரண்ட்ஸுமே நல்ல ஒரு நாலேஜபுளாக இருக்காங்க. ஸோ இதுவும் அதே மாதிரி பிரேக் பேரல் தான். இது உட்டன் டைப் சார்? ஃபுல் உட்டன் தான் இருக்குது. அவ்வளோதான். சேம் அதே மாதிரி பிரேக் பேரல் தான் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் தாராளமாக பெல்லட் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இது மோஸ்ட்லி எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க? இது வந்து உங்களுக்கு பலூன் ஷூட்டிங் யூஸ் பண்ணுறாங்க. கிட்ஸ் வந்து அண்டர் 12 இயர்ஸ் இருக்கிறவங்க, அதாவது 5 to 4 இயர்ஸ் ஓல்டில் இருந்து 12 வரைக்கும் இருக்கிறவங்க, அவுட்டோரில் சும்மா பலூன் ஷூட்டிங் போகிற கமர்ஷியலாக எக்ஸிபிஷன் போடுறாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து நம்ம வந்து 2800 கொடுத்துட்ருக்கோம். 2800 பார்த்தீங்கன்னா குழந்தைகள் யூஸ் பண்ணுற கன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வெயிட்டும் அவ்வளோ பெருசாக இல்லை. ஃபஸ்ட்டு பார்த்தா கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சு. இதுக்கு தாராளமாக குழந்தைகள் யூஸ் பண்ண முடியும். அது பார்த்துக்கலாம் நீங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிபிசி ஏன்னா வந்து எம்ஆர்பி 15,000 இது. இதில் வந்து நம்ம 14,500 கொடுத்துருக்கோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸ் அப்படின்னா 14.5 வந்து கொடுக்குறாங்க. ஆமாம், இது போயிட்டு இருக்கு. இது போக ஸ்ப்ரிங்கர்லேயே வந்து இந்தியன்ல வந்து பிசிபி பார்த்துருவோம். பிசிபி இது ஃபர்ஸ்ட் பார்த்த எல்லாமே பிரேக் பேரல். இப்போ எல்லாம் பார்க்க பிரேக் பேரல்ல ஸ்ப்ரிங்கர் பார்த்தோம், நைட்ரோ பிஸ்டன் பார்த்தோம். இது வந்து பிசிபி. இது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து மேட் இன் இந்தியா. இது வந்து PX100 சொல்லிட்டு ருசிவனோட பிராண்டு. இதில் வந்து மேகசின் நீங்கள் போட்டுக்கலாம். இன்ஷர்ட் மேகசின் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி காப் பண்ணி ஃபயர் பண்ணலாம். 10 பெல்லட் மேகசினில் போட்டுக்கலாம். நீங்கள் அது மாதிரி பிரேக் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃபயர் போயிடலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தா நம்ம பிரேக் பண்ணி போயிட்டு இருக்கோம். நம்ம இது வந்து பிரேக் பண்ணதுமே தேவை. ஜஸ்ட் மேகசின் ரோல் இருக்கும் உங்களுக்கு. 10 பெல்லட்ஸ் நீங்கள் போட்டு தாராளமாக யூஸ் பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. ஆமாம், சேஃப்டி ரிலீஸ் பண்ணணும். சேஃப்டியில் இருக்குது. நம்ம சேஃப்டி ரிலீஸ் பண்ணியாச்சு. ஷூட் பண்ணி பார்ப்போம்னா பாருங்கள். இது கண்டினியூஸாக ஃபயர் பண்ணுறது. இது வந்து கண்டினியூஸாக ஃபயர் பண்ணுறது. நம்ம ஒரு போய் அந்த பிரேக் பேர் இது பண்ண தேவையில்லை. ஈஸியாக ஃபயர் பண்ண முடியும். நிறைய பேருக்கு யூஸ் ஆகும். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்லிங் வந்து ஏரில் தனியாக ஒரு சிலிண்டர் வச்சு நம்ம ஃபில் பண்ணுவோம். இந்த மாதிரி இந்த ப்ராப் வச்சு சிலிண்டர் மூலியம் ப்ராப் வச்சு ஃபில் பண்ணுவோம். சிலிண்டர் லேட்டராக நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. அது பண்ணுவோம். பம்ப்லேயே நம்ம ஃபயர் பண்ணிடலாம். இது ஒரு ஃபில் பண்ணால் நமக்கு எவ்வளோ சார்? 80 ஷாட்ஸ் நீங்கள் ஃபயர் பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ ஏர் இருக்குன்றது இந்த இதில் பார்த்துக்கலாம். இந்த மீட்டரில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ ஏர் உள்ள ஃபில் ஆகிருந்தா நம்ம பார்த்துக்கலாம். நீங்கள் வச்சு பார்க்கலாம். அது வந்து ஜஸ்ட் வந்து 2 kgs 200 grams அவ்வளோதான். இது வெயிட் மீடியமாக தான் லைம் யூஸ் பண்ணலாம். இது வந்து உமன் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடல்ட் கிட்ஸ் எல்லாருக்குமே அது ஈஸியாக. ஏன்னா 2 கிலோன்னும் போது ஈஸியாக ஹேண்டியாகவும் இருக்குது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்குது. இதோட ப்ரைஸ் ஃபாஸ்ட் மூவிங்க. ஆக்சுவலாக எம்ஆர்பி 30,500. நம்ம 29,500 29.5 வந்து அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா இதுலேயே GM10 இது ஒரு மாடலில். இது வந்து GM10 சொல்லிட்டு இது வந்து மேட் இன் இந்தியா மாடல் தான். GM10 சொல்கிறாங்க. சேம் இதே மாதிரி. அப்போ இதுவும் அதே தான். அது வந்து சைட் லிவர் இருந்தது. இது வந்து போல்ட் ஆக்ஷன் இருந்தது. இதுவும் அதே மாதிரி மேகசின் தான். இதே அதே மாதிரி ப்ரெஷர் கேஜஸ் இங்கே வந்துடும். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஃபில்லிங் ப்ராப் அதே மாதிரி டேங்க் வச்சு பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு வந்து ரேஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 75 மீட்டர்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு 75 மீட்டர்ஸ்க்கு வந்து தாராளமாக போகுது. இது உட்டன் சார்? இது ஃபுல்லாக உட்டன் ஸ்டாக். இது ஃபுல்லாகவே உட்டன். உங்களுக்கு நிறைய பேர் உட்டன் ப்ரிஃபர் பண்ணுவீங்க. தாராளமாக நீங்கள் உட்டன் பாருங்கள். நல்லா குவாலிட்டியாக வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ரேஞ்ச் வந்து 110 மீட்டர்ஸ் இருக்கும். PX100 இதோடைய எஃபெக்டிவ் ரேஞ்ச் வந்து 110 மீட்டர்ஸ். இதுக்கு நம்ம வந்து சைலன்சரும் வச்சுருக்கோம். யூஸ் பண்ணி நம்ம சப்ரஸர் அடிஷ்னலாக நம்ம பண்ணுறோம். இப்போ நிறைய பேர் சவுண்டு கேட்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்க சைலன்சரை சப்ரஸரை கொடுத்து அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களே சப்ரஸ் எல்லாமே அவ்வளோ கொடுத்துருக்காங்க. நீ வேணும்னா அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி செப்பரேட்டாக பர்ச்சேஸ் பண்ணணும், பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. இப்போ நம்ம ஒரு கண்ணை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பட் நான் வந்தோடனே பார்த்தோன்னே அட்ராக்ட் பண்ண ஒரு கன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். வந்து பார்த்தா மாடலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது உங்களுக்கு. சார் இது மாடல் என்ன பார்க்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது? ஆமாம், இது வந்து GMோட இது தான். இது வந்து பீம். இது பேர் இப்போ நியூலி லான்ச்டு. இந்த மந்த் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க. மேட் இன் இந்தியா. உங்களுக்கு வந்து இது ஒரு இம்போர்ட்டட் ஒரு இதுக்கு கொண்டு வரணுன்றக்காண்டி. இது பாட்டில் சைஸ் வந்து பெருசு. ஸோ இப்போ மற்ற கேன்லாம் ஃபில் பண்ணோம்னா 80 ஷார்ட்ஸ் அப்படி பார்த்தோம் இல்லையா. இது ஃபில் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து 400 ஷார்ட்ஸ் கவுண்ட் வரும். இதில் ஃபில் பண்ணால் 400 ஷார்ட்ஸ் ஆமாம் வரும். இதில் நீங்கள் ஃபில் பண்ணிங்கன்னா 400 ஷார்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா மீட்ரு கேஜ் வந்து இங்கே வந்துடும். ஸோ
ஸோ நம்ம எவ்வளோ ஏர் ஃபில் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபில்லிங் வந்து இந்த அடியில் இந்த இடத்துல. ஓகே. இதே மாதிரி பம்போட டேங்க்கும் வச்சு நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா மேகசின் டைப்பு. இப்போ இது வந்து சிங்கிள் ஷார்ட் ட்ரெயின் சொல்லுவோம், அது உள்ளே இருக்குது. ஸோ இதை லிவரை கப் பண்ணிட்டு நீங்கள் ஃபயர் பண்ணலாம். இது வந்து சப்ரஸ்டு பேரல், சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். தனியாக சப்ரஸ் யூஸ் பண்ணி அவசியம் தேவையில்லை, இது இதுவே சப்ரஸ்டு பேரல் தான். இது ஸ்மூத்தாக போகுது உங்களுக்கு பார்த்தவங்களுக்கே தெரியும். உங்களுக்கு இதோட ப்ரைஸ் என்ன சார்? இது வந்து எம்ஆர்பி 45 போடுறாங்க, நம்ம 43ன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தா 45, சார் நமக்கு தரது வந்து பார்த்தா 43க்கு வந்து போயிட்டு இருக்கு உங்களுக்கு. இந்த கன் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா மறக்காம சார் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ ஸ்டாக் சப்போஸ் இல்லை அப்படின்னா நம்ம வாங்கி தரலாமா? ஆமாம் சார், இது வந்து உங்களுக்கு ஒரு 3-4 டேஸில் நம்ம பண்ணிக்கலாம் சார். இப்போ நம்மக்கிட்ட வேறு என்ன மாதிரி கன்ஸ்லாம் இருக்குது? இப்போ நம்ம ஓரளவுக்கு நம்ம இந்தியனில் கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கிற கன்ஸ் பார்த்தோம், நம்ம ஹரிகேன் இதெல்லாம் பார்த்தோம். ஸோ இப்போ பிசிபிஸ் பார்த்துட்டோம். இம்போர்ட்டரில் வந்து கேமோ சீரிஸ், கிராஸ்மேன் சீரிஸ்லாம் நம்ம வச்சுருக்கோம். இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா இது கேமோ தான், சிஎஃப்எக்ஸ் ராயல்னு சொல்லிட்டு இருக்கு. ஓகே. இது வந்து அண்டர் லிவர். ஆக்சுவலாக முதல்ல வந்து நம்ம பிரேக் பேர் வந்து இது வந்து அண்டர் லிவர். ஓகே. அதில் வந்து ஃப்ரண்ட் டோட்டலாக நம்ம பிரேக் பண்ணுவோம். இது வந்து நீங்கள் ஈஸியாக பிரேக் பண்ணிவிட்டு இதில் வந்து இதை ஓப்பன் பண்ணி பெல்லட் வச்சுட்டு ஈஸியாக ஃபயர் பண்ணிடலாம். இதுலேயும் சேஃப்டி இருக்கும். நம்ம இப்போ ஓப்பனாக இருக்குது, இது வந்து இதுதான் சேஃப்டி. இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபயர் பண்ணிடலாம். இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்குது உங்களுக்கு. நீங்கள் இம்போர்ட்டட் கன்ஸ் தான் வேணும் யூஸ் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து மேட் இன் ஸ்பெயின். இது ஃபுல்லாக வந்து உட் ஃபினிஷ்டு. மேலே வந்து உங்களுக்கு வந்து ரயிலோட கொடுத்துருவோம். இது ஷாக் அப்சர்வர் ரயிலோட வந்துடும். சைட்டு ரியர் சைட்டு ஃப்ரண்ட் சைட்டும் உள்ளே வந்து ஆப்டிக்கல் சைட்டு கொடுத்துருவோம். ஸோ விஷன் நல்லா இருக்கும். வெயிட் பார்க்கும்போது உங்களுக்கு 3.5 kgs அந்த ரேஞ்சில் இருக்கும். நல்ல ஒரு லாங் ரேஞ்ச் கன்னு, மோர் தேன் 120 meters ஃபயர் பண்ணலாம். முன்னாடி வந்து உங்களுக்கு மசிலோட கொடுத்துருவோம். இது வெளியில் 55ன்னு சொல்லி பண்ணுறாங்க, நம்ம 15 போட்டுருக்கோம். ஈவன் ஆன்லைன் ப்ரைஸே 55-60க்கு தான் போடுறாங்க, நம்ம வந்து 15 போடுறோம். நீங்கள் வெளியே ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்லை ஆன்லைன் ஆர்டர் பண்ணாலும் சரி 55 to 60 போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஷாப்பில் வந்து இப்போ ஜஸ்ட் 50K வந்து கொடுக்குறாங்க. இந்த ஆனால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இம்போர்ட்டடாக நிறைய பேர் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தீங்கன்னா தாராளமாக வேணும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சூப்பராக இருக்குது. கேமோ கிறிஸ்லி ஹண்டர் ப்ரோன்னு சொல்லிட்டு ஒரு மாடலு, 1250 மாடலு. இது சப்ரஸ்டு பேரலு, நல்ல ஒரு வுட் ஃபினிஷ். இதெல்லாம் வந்து அட்டாச் பண்ணி வந்துருமா? நம்ம எல்லாமே இன்பில்ட் எல்லாமே மேனுஃபேக்சரோடைய காம்பனண்ட்டு. இது இம்போர்ட்டட் தான். இது கேமோ தான். இது வந்து நீங்கள் ஆன்லைன் 68 அப்படி இப்போ 65ன்னு போடுறாங்க, ஈவன் 60s அப்படி போடுறாங்க. நம்ம ஆஃபர் பண்ணி 58ன்னு ஃப்ளாட்டாக போட்டுட்டு இருக்கோம். இது சம்டைம்ஸ் வந்து நம்மகிட்ட ஈவன் இது வந்து 55க்கு கூட வரும். அந்த நம்ம இம்போர்ட் பண்ணது டிரான்ஸ்போர்ட்டேஷனை பொறுத்து இருக்கும். ஸோ கரண்ட்டாக வந்து 58ன்னு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். மேபி கஸ்டமர் லக்கு இருந்துச்சுன்னா 55க்கு நம்ம பண்ணலாம். வேணும்னு ஆசைப்பட்டா ரைட் டைம் தான். இப்போ 55 to 58 போயிட்டு இருக்கு. இப்போ கரண்டாக 58 போயிட்டு இருக்கு. நீங்கள் கால் பண்ணி கேட்குற டயத்தில் கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக கம்மியாகவே கொடுப்பாங்க. மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது வந்து மேட் இன் ஸ்பெயின். இது 1250னால நல்ல மோர் தென் 120 meters இருக்கும். நல்ல ஒரு எக்ஸலண்ட்டான கேம், நல்ல ஃபாஸ்ட் மூவிங்க அது போயிட்டு. இதில் கேமோ சீரீஸ்லேயே அடுத்து நம்ம வந்து பிரேக் பேரல். இது வந்து பிரேக் பேரல். ஆமாம். இது வந்து கேமோ பிளாக் பெயில்னு சொல்லிட்டு ஒரு மாடலு, ஃபைபர் ஸ்டாக். இது பார்த்தா ஃபைபர் மாடல் உங்களுக்கு சேம் அதே மாதிரி பிரேக் பேரல் தான் உங்களுக்கு. இது எல்லாமே இம்போர்ட்டட் கன் ஸ்பெயின் அது. ஆமாம், இது இம்போர்ட் கேமோட சீரிஸ் மேட் இன் ஸ்பெயின். இது வந்து உங்களுக்கு சப்போஸ் இந்த இது பேஃபல்னு சொல்லுவோம். இது உங்களுக்கு பேரல் எல்லாம் நல்லா சாலிடாக இருக்கும், லைட் வெயிட்டாக இருக்கும், வெயிட் கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்த கன் கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சு. இல்லை வெயிட் எனக்கு வேணாம், கொஞ்சம் லோவாக வேணும் ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த கன் பார்த்துட்டுனால தான் நமக்கு வெயிட் இதாக இருக்குது. இது ஃபைபர் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ இதுவும் பிரேக் பேரல் தான், உங்களுக்கு சிங்கிள் ஷாட்டு. இது வந்து நம்ம 45ன்னு பண்ணிகிட்டு இருக்கோம். அண்டு ஆன்லைனில் 55-50ன்னு போயிட்டுருக்கோம். இது பார்த்தா 45க்கு வந்து சார் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆல் டைம் இந்த ப்ரைஸுக்கு கொடுத்துடலாம். கான்ஸ்டண்ட்டாக 45 வந்து கொடுக்குன்னு சொல்கிறாங்க உங்களுக்கு. ஆமாம், இது ஒன்று. அது நெக்ஸ்ட் இதில் ஃபைபரில் போனீங்கன்னா கேமோலையே உங்களுக்கு பிக் கேட்டு பிஸ்டன். ஆமாம், கேமோ பிக் கேட். இது நல்லா பிடிக்கிறதுக்கும் சாலிடாக ஃபீலாக இருக்குது உங்களுக்கு. இது சேம் பிரேக் பேரல் தான் டைப் தான் இருக்குது. இது எல்லாமே இம்போர்ட்டட் மாடல் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் என்னது? இது வந்து சார் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 28
900, அதாவது 29 கொடுத்துட்டு 29 இப்போ ஆஃபர் ப்ரைஸ் வந்து போயிட்டு இருக்கு. வாங்கினாங்க தாராளமாக கீழே கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கீழே கொடுத்துருக்கோம். நம்ம தாராளமாக ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி தாராளமாக கால் பண்ணிட்டு கேட்டுக்கலாம். நீங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ண கண்டிப்பாக நம்ம ரீப்ளை பண்ணுறோம். இது பிரேக் பேரல் தான். ஒரு டிஸ்டன்ஸ் நல்லா மோர் தென் ஒரு 100 மீட்டர்ஸ்க்கு மேலே நல்லா இருக்கும். யூஸ் பண்ணுறது நல்லா ஃபீல் இருக்கு உங்களுக்கு. கேமோவில் ஒரு சீப்பஸ்ட் ப்ராடக்ட் ஸ்டார்டிங்கில் இது போயிட்டு இதில் இது வந்து ஃபைபர் இருக்கு. இது வந்து கேமோ பிக்கே கவுண்டர். இது வுட்டு. இது பார்த்தா உட்டன் ஃபினிஷ். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்து பார்த்தா ஃபைபர் உங்களுக்கு. இது உள்ள உட்டன் வேணும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்ன சார்? இது வந்து உங்களுக்கு அதோட ஒரு 1000 கம்மியாக தான் கொடுக்குறோம் நம்ம. சரி. ஆமாம். இது வந்து உங்களுக்கு 28 அந்த 28 வந்து போயிட்டு நல்லா உட்டன் ஃபினிஷில் இருக்குது. சேம் பிரேக் பேரல் தான், இம்போர்ட்டட் கன்ஸ் தான் உங்களுக்கு. இது சேஃப்டி லாக் வந்துடும். பிரேக் பேரல் சிங்கிள் ஷாட். அடுத்து வந்து கிராஸ்மேன். இது யூஎஸ்ஏ, மேட் இன் யூஎஸ்ஏ. கிராஸ்மேன் ஃபர்ஸ்ட் பார்த்தா இந்த சீரிஸ் எல்லாமே கேமோ சீரிஸ். இது பார்த்தா கிராஸ்மேன் சீரிஸ். அது வந்து பார்த்தா மேட் இன் ஸ்பெயின். இது பார்த்தா மேட் இன் யூஎஸ் சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது பிரேக் பேரல். கிராஸ்மேன் ஆப்டிமஸ் இதோட மாடல். ஓகே. இது வந்து மேனுஃபேக்சர் கிளைம்ன்றது வந்து 1200 FPS. 120 மீட்டர்ஸ் அபோவ் வந்து இதோட ரேஞ்ச் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இது கம்ஸ் வித் சேஃப்டி, ஃப்ரண்ட் ஃபைபர் ஆப்டிக்ஸ் ரியல் ஆப்டிக்ஸ். இது உட்டன் ஃபினிஷ் பண்ணுவாங்க, ஃபைபர் இருக்காது. இல்லை, இது ஆப்டிமஸ் ஃபுல்லாக உட்டில் தான் வருது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமருக்கு வந்து 35,000க்கு இது போட்டுட்டு இருக்கோம். ஈவன் ஆன்லைனில் 45, 50 வரைக்கும் அது போயிட்டுருக்கு. நம்ம ஃப்ளாட்டாக 35 போயிட்டு. நீங்கள் இது ஆர்டர் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைனில் போய் பண்ணி செக் பண்ணி பாருங்க. தாராளமாக நீங்கள் 40 அபோவ் தான் போயிட்டு இருக்கான். இப்போ நம்ம ஷாப்பில் வந்து 35 வந்து கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பர் ப்ரைஸ் இருக்குது. ஆஃபர் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. இது கிராஸ்மேன் தான். கிராஸ்மேன் வாண்டேஜ்னு சொல்லிட்டு இது நைட்ரோ பிஸ்டன். முன்னாடி பார்த்தா ஆப்டிமஸ் வந்து ஸ்ப்ரிங் பிஸ்டன். இது நைட்ரோ பிஸ்டன். இது வந்து பார்த்தா நைட்ரோ பிஸ்டன் சேம் ஆப்டிமஸ் சொல்கிறாங்க. இது யூஎஸ் மேட் இன் யூஎஸ் தான் உங்களுக்கு. சேம் பிரேக் பேரல் டைப் தான். ஆமாம், பிரேக் பேரல் டைப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அதுக்கு என்ன சார் டிஃப்ரென்ஸ் மெயினாக? இது பார்த்தீங்கன்னா நைட்ரோ பிஸ்டன் சொன்னாங்க இல்லையா, உள்ள வந்து நைட்ரஜன் கேஸ் ஃபில் பண்ணி பிஸ்டன் இருக்கும். முன்னாடி நம்ம பார்த்த ஸ்ப்ரிங்கர் எல்லாமே ஸ்ப்ரிங் ஆக்ஷனில் பிஸ்டன் கொடுத்து ஆக்ஷன் ஆகும். ஸோ இதுதான் வேரியண்ட்டு. இது அதோட வந்து கொஞ்சம் ரேஞ்ச் கூட இருக்கும். ஓகே ஓகே. பேரல் லென்த் கம்பேர் ஆப்டிமஸ் பண்ணும்போது கூட இருக்கும். இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 37 கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்து 37 வந்து போயிட்டு இருக்கு ஆஃபர் ப்ரைஸ். ஈவன் ஆன்லைன் வந்து 48 சம்திங் பண்ணுறாங்க. நம்ம 37 கஸ்டமர் கேண்டி பண்ணிட்டு இருக்கோம். ரெகுலர் இந்த ப்ரைஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். 37 ரெகுலர் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. ஆன்லைன் செக் பண்ணி பார்த்தா 48. உங்களுக்கே தெரியும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு. தாராளமாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்காதீங்க. இது இம்போர்ட்டரில் ரைஃபிள்ஸ், பிஸ்டல்ஸ் இப்போதைக்கு நம்மகிட்ட இதில் வந்து ஸ்டாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. அதில் ஒன்று எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் இந்தியனில் நிறைய பேர் இந்த பட்ஜெட் ரைஃபிள் அப்படி கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்காக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4800க்கு இந்த மாடல் 800 கொடுக்குறோம். இது வந்து உங்களுக்கு நியர்லி ஒரு 120, 130 ஃபீட்ஸ் நல்லா இருக்கும். இதெல்லாம் 4800ன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த எல்லாமே வந்து பார்த்தா அபவுட் 20 ப்ரைஸ் ரேஞ்ச் போயிட்டு இருக்கு. இல்லை எனக்கு கொஞ்சம் கம்மியான கல்விமான கேட்டுருக்கீங்க. இது வந்து பார்த்தா ஜஸ்ட் 4.8க்கு வந்து பார்த்தா இந்தியன் மேட் ரைஃபிள் வந்து அவைலபிள் வந்து கொடுத்துருக்காங்க. தாராளமாக செக் பண்ணி பாருங்க. பட்ஜெட் இல்லாதவங்க இதை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்காதீங்க. இது பார்த்தா உட்டன் டைப்ல இருக்கு. சேம் பிரேக் பேரல் டைப் தான் உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5.5 பண்ணுறோம். 5500. இது பார்த்தா 5.5. இது வந்து உங்களுக்கு 150 ஃபீட்ஸ் நல்லா இருக்கும். நியர்லி ஒரு 30-40 மீட்டர்ஸ் வரைக்கும் பண்ணலாம். இது பிரேக் பேரல் தான். இது பிரேக் பேரல் டைப் தான். ஃபுல் உட்டன் தான். இந்தியன் மேட் உங்களுக்கு. உங்கள்கிட்ட சப்போஸ் பட்ஜெட் இல்லாதவங்க தாராளமாக இதுக்கு வந்து நீங்கள் போய்க்கலாங்க. இது நல்ல ஒரு ஷூட்டிங்க்கு நல்லா இருக்கும். ஸ்டாண்டர்டாக. இப்போ நம்ம காமிச்ச எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு டைப் தான் வந்து பார்த்துருக்கோம். இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்கு. அது எல்லாமே அடுத்த வீடியோ பார்ப்போம். நம்ம ரைஃபிள்ஸ் இப்போ நம்ம ரைஃபிளை பற்றி பார்த்துக்கணும். நம்ம இப்போ அடுத்து வந்து பிஸ்டலை பற்றி எல்லாமே கிளியராக பார்ப்போம். நம்ம